கொரட்டை அப்படிங்கிறது ஒரு காமன் ப்ராப்ளம். அட்லீஸ்ட் வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்டேஜில் ஒரு மைல்டு ஸ்னோரிங் வந்திருக்க செய்யும். கொரட்டையை விடாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. பட் எப்போ ப்ராப்ளம் வரும்னா, ரெகுலராக ஒரு லவுட் நாய்ஸோட கொரட்டை விடுறவங்களுக்கு தான் இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நிறையா வருது. இது யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தோன்னா, ஒபிஸாக இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஆல்கஹால் கன்சியூம் பண்ணால் அந்த ஆல்கஹாலோட எஃபெக்ட் இருக்கும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் நெக்கு சின்னதாக இருக்கும்போது ஏர்வே பேசேஜ் எல்லாமே நேரோ ஆகிடும், அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டான்சில் பெருசாக இருக்குது, அடினாய்ட் பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வரலாம். இப்போ அடினாய்ட்லாம் சில்ட்ரனுக்கு பெருசாக இருக்கும், என்லார்ஜ்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்க கூட இந்த அடினாய்டு இருக்கிறவங்க கொரட்டை விட செய்வாங்க. இது எல்லாமே காமன் ரீசன்ஸ் வந்து. அதே மாதிரி நோஸில் வந்து பிளாக் இருக்குது, நேசல் கன்ஜஷன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குமே கொரட்டை வரலாம்.